சாமி, யார் சாமி நீங்கலாம்? எப்படிங்க இவ்ளோ கம்மியா குடுக்குறீங்க? ஷவர்மாவையும், பர்கரையும். ஏங்க மண்ணடியில சிக்கட்டோன்ற ஒரு ஷாப்ல தரமா நல்லா ஹைஜீனிக்கா ப்ரிப்பேர் பண்ணி, சும்மா வேற லெவல்ல குடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஷவர்மாவும், சிக்கன் பர்கருமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல யாருமே குடுக்காத ஒரு விலையில தான் அந்த அண்ணன் குடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஷவர்மாவோட சிக்கன கொத்துற கொத்தோட ஃபாஸ்ட்டே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். நானும் ஷவர்மா வாங்கிட்டேங்க. சும்மா ஷவர்மாவ பார்த்துட்டு, சும்மா ஒரு கடி கடிச்சேன் பாருங்க. வேற லெவல் அல்டிமேட்ன்னு சொல்லலாம். ஷவர்மாவோட விலை எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா, வெறும் ரூ. 60 மட்டுமே. என் ஃப்ரெண்டு கிட்டயும் குடுத்துட்டு ஃப்ரெண்ட சாப்பிட சொன்னேன். ஃப்ரெண்டும் சாப்பிட்டுட்டு சும்மா வேற லெவல்ல சும்மா காரசாரமா வேற லெவல்லே பண்ணியிருந்தாங்கங்க. அல்டிமேட் ஓகேவா. அடுத்து சிக்கன் பர்கர். அதோட எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அந்த பர்கர்க்குள்ள எவ்ளோ ஸ்டஃப் பண்ண முடியுமோ பண்ணிட்டு குடுத்தாங்க. சாப்பிட்டு பார்த்தா வேற லெவல்ல இருந்துச்சு. கண்டிப்பா நீங்க அந்த இடத்துல போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.